ஹலோ கைஸ், நான் உங்கள் யோகேஷ். நீங்கள் பார்த்துக்கிறது யோகேஷ் கேமிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 100% போனஸ் டைமண்ட் வாங்குறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல கூகுளில் போய்ட்டு கேம்ஸ் கரிடோன்னு சர்ச் பண்ணிக்கணும். சர்ச் பண்ணோன்னே இப்படி தான் வரும். அதில் ஃபஸ்ட்டு வாட்டி டாப்அப் பண்ணால் 100%. முதல்ல ஃப்ரீ ஃபயருக்கு போய்ட்டு நம்ம ஃப்ரீ ஃபயருக்கு ஐடி கொடுப்போம். இல்லை ஃபேஸ்புக்கில் கூட லாகின் பண்ணிக்கலாம். கொடுத்தாலும் உங்கள் பேர் மேலே காட்டும். என்னோடய பேர் யோகேஷ் 86 காட்டுது, அதுதான் என்னோடய பேர். இதை 3 வகையாக டாப்அப் பண்ணிக்கலாம். பேடிஎம், நெட் பேங்கிங், யூபிஐ 3 பண்ணலாம். மற்றபடி சிம்மு மூலமாக பண்ண முடியாது. இதில் அதுக்கடுத்து எவ்வளோ டாப்அப் பண்ணுவேன். நான் அதிகபட்சமாக ஒரு 800க்கு டாப்அப் பண்ணலாம்னு இருக்கேன். இப்போ ப்ராசஸ் எதில் கொடுக்குறீங்க காட்டுருக்கு. நான் பேடிஎம்மில் பண்ணுறேன். அப்புறம் பேடிஎம்மோட 800 ரூபாய்க்கு உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும். அடுத்து உங்களோட பேடிஎம் மொபைல் நம்பர் கேட்கும். அதை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடணும். அப்புறம் வெரிஃபிகேஷன் கேட்கும். வெரிஃபிகேஷன் கோடையும் கொடுத்துடணும். கோடு வந்துருச்சு. அதாவது ஒரு 6 நம்பர் வரும். அந்த நம்பரை கொடுத்துடணும். காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். ஒரு சில டீட்டெயில்ஸ் அதையும் கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு ப்ராசஸ் ஆகும். ஐயோ, தப்பாக கொடுத்துட்டோமா? இல்லை அதான் உங்களோட கார்டு நம்பர்லாம் கேட்கும். அதை கொடுத்தோன்னே ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் உங்களுக்கு மறுபடியும் பேங்க் சைட்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும், ஓடிபி வரும். அதை ஓடிபியும் கொடுக்கணும். ஓடிபி இன்னும் நமக்கு வரலை. வெயிட் பண்ணுவோம். இன்னும் வரவில்லை. அப்புறம் வந்துருச்சு. மெசேஜ் வந்துருச்சா? அதை காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் போய் அதை பேஸ்ட் பண்ணணும். அதில் போய்ட்டு பேஸ்ட் பண்ணிட்டோம்னா சேவ் கேட்கும். நம்ம சேவ் பண்ணியே கொடுப்போம். அப்புறம் ப்ராசஸ் நடக்கும். ப்ராசஸ் நடக்குதா? ஈஸி ஆகிடுச்சின்னு சொல்லிடுச்சு. டாப்அப் ஆகிடுச்சின்னு சொல்லியாச்சு. இப்போ அதை நம்ம போய் கேமில் சர்ச் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வேறு நம்மள இது டபுள் 40 ரூபாய்க்கு பண்ணால் 100 டைமண்டும், சரி 40 ரூபாய்க்கு 50 டைமண்டும், 80 ரூபாய்க்கு 100 டைமண்டும், அப்படியே டபுளாக கொடுக்கும். ப்ளஸ் 80க்கு பண்ணோம்னா 100 டைமண்ட் ப்ளஸ் ஒரு 100 டைமண்ட் மொத்தம் 200 டைமண்ட் ஆச்சு. நம்ம 800 ரூபாய்க்கு பண்ணியிருக்கோம். இப்போ 1060 ப்ளஸ் ஒரு 1060 2000 சம்திங் டைமண்ட் வரும். செக் பண்ணிடுவோம் கேமில் போய்ட்டு. 2126 டைமண்ட் நம்மகிட்ட கொஞ்சம் டைமண்ட் இருந்ததுனால வந்துடுச்சு. அவ்வளோதான் கட்சி இந்த வீடியோ ப்ரூஃபோடு காட்டிடுது. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு